ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அருமையான ஒரு பனங்கற்கண்டு பால் தான் செய்ய போகிறோம். இந்த பனங்கற்கண்டு பால் குடிக்கிறதுனால நமக்கு இருமல், சளி, ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரமாக விடுதலை கிடச்சிரும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தினம் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனங்கற்கண்டு பால் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். பாத்திரத்தில் ஒரு கப்பு ஃபுல்லாக பசும்பால் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பசும்பால் இல்லைன்னா பேக்கெட் பால் கூட நம்ம சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். சேர்த்துட்டு 4 பல்லு பூண்டு தோல் உரித்து இதுக்குள்ளே சேர்த்துக்க போகிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். இது நேச்சுரலான பனங்கற்கண்டு. சேர்த்துட்டு 2 மிளகை இடித்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இது நல்லா ஒரு கொதித்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை வடிகட்டி பரிமாறிடலாம். அவ்வளோதான், ரொம்ப எளிமையாக பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.